வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி இருமல், வரத்திருமல், நெஞ்சு சளியை குணப்படுத்தலாம்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். அது நல்லா ஆவி பறந்து வர முதல்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுல கொஞ்சமா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. மறந்துடாதீங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்க பச்சை கற்பூரம் சேருங்க, இல்லைன்னா குப்புன்னு பிடிச்சிரும். கை பொறுக்கிற சூடு வந்த உடனே குழந்தைங்களோட நெஞ்சில சூடு பறக்க தேய்ச்சி விட்டோம்னா நெஞ்சு சளி சூப்பரா குணமாயிரும். உலர்ந்த திராட்சை, அதாங்க கிறிஸ்மஸ் பழம், அதை நல்லா தண்ணீர் விட்டு அரைச்சிட்டு அதோட கொஞ்சமா நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம லைட்டா சூடு பண்ணி அதை சாப்பிட்டு வந்தோம்னா இருமல் குணமாயிடும்.